தருமபுரி அருகே பெங்களூரு காரைக்கால் பேசஞ்சர் ரயில் தடம் புரண்டது. பெங்களூரிலிருந்து காரைக்கால் செல்லும் காரைக்கால் பயணிகள் ரயில் ஓசூர் தருமபுரி வழியாக தினமும் சென்று வருகிறது. இந்த ரயில் இன்று காலை சுமார் 9:45 மணி அளவில் தருமபுரி மாவட்ட எல்லையான ராயக்கோட்டை அருகே உள்ள காடுச்செட்டிப்பட்டி என்ற இடத்தில் வந்தபொழுது எதிர்பாராத விதமாக ரயில் தடம் புரண்டது. அதிர்ஷ்டவசமாக இதனால் பயணிகள் யாருக்கும் காயமில்லை. இந்த ரயில் தடம் புரண்டதால் பெங்களூரு சேலம் வழித்தடத்தில் இன்று காலை முதல் வந்து செல்ல வேண்டிய ரயில்கள் அனைத்தும் மாற்றுப்பாதையில் சேலத்திலிருந்து மொரப்பூர் வழியாக ஜோலார்பேட்டை மார்க்கெட்டத்தில் திருப்பி விடப்பட்டன. தடம் புரண்ட ரயிலை சீர் செய்யும் பணியை ரயில்வே ஊழியர்கள் தொடர்ந்து மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மேலே பொட்டிக்கிட்ட ஆச்சரிய எடுத்துட்டு வந்துடலாம். சரி எடுத்து பொட்டிக்குள்ள சத்யா ಫ್ರೆಶ್ ಆಗುವಂತ सब ना